ரொம்ப எங்கே இருக்காங்க ரஜினி, ரொம்ப இளமையாக இருக்காங்க. எப்படி அது அஃப்கோர்ஸ் ஆண்டவன் அருள். அண்ட் ஏன் இருக்காங்க சொன்னால் அது வந்து என்னமோ என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுறாரு, இவன் மேலே ஏதாவது வேறு கீறு ஏதாவது சாப்பிட்றாரா அப்படி ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் ஐ மீன் பி அவே ஃப்ரம் ஃபோர் ஒயிட் ஃபுட் மெட்டீரியல்ஸ். ஒயிட் ஃபுட் மெட்டீரியல்ஸ்: உப்பு, சுகர், உப்பு, சால்ட்டு, சுகரு, டேப்லெட்ஸு, ரைஸ். ஒயிட் மெட்டீரியல் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பால், நெய், தயிர். 40க்கு மேலே, 20க்கு மேலே, 15 ஸ்டார்ட் பண்ணுறாதீங்க. அப்படியே டயட் எல்லாம் பண்ணிவிட்டு டிப்ரெஷன் வந்துடும். இந்த எங்கள் ஜெனரேஷனுக்கு நான் சொல்லிக்கணும், எல்லாம் சாப்பிடணும். சாப்பாடில் கோழி ஆகாதீங்க, ஜீரணிக்கிங்க. பட் 40+, 50+ சொல்கிறேன் நான். ஆல் திஸ் ஒயிட் ஃபுட் மெட்டீரியல்ஸ் அவாய்ட் பண்ணால் ஹெல்த்து நல்லாயிருக்கும். பட் இன்ஜினுக்கு ஒரு ஆயில் போடணும் இல்லையா, மிஷின் நல்லாயிருக்கும். பட் ஆயிலுக்கு வந்து பாசிட்டிவ் தாட்ஸ். நல்லா இருக்க போகிறேன், எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவருக்கும் நல்லதே நடக்கும்.